நான் இந்த 360 கேமரான்னு சொன்னீங்க இல்லையா? ஆமா ஸோ அது மட்டும் எனக்கு எப்படின்னு போட்டு காட்டுங்களேன். 360 வியூ கேமரான்றது இந்த மாதிரி இருக்கும் ப்ரோ. நம்ம பட்டன் மூலியமா யூஸ் பண்ணிக்கலாம். 360 வியூ கேமரா பிரஸ் பண்ணோடனே சவுண்ட் சைலன்ஸ் இந்த காரை சுத்தி இருக்கிறது எல்லாமே வந்து இதுல உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இது டாப் வியூல இப்போ ப்ரொஜெக்ட் ஆகும். சரிங்களா? ஆனா கீழ இருக்கிற கேமரா நமக்கு டோட்டலா எல்லா இடத்துலயுமே நமக்கு ஆமா, கீழ இருக்கிற கேமரா வந்து இப்படி ப்ரொஜெக்ட் ஆகும். உங்களுக்கு டாப் வியூவை காட்டும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து டி மோட் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து டிரைவ் மோடு. இப்போ கார் ஃப்ரண்ட்ல மூவ் ஆகுது இல்லைங்களா? இப்போ ரிவர்ஸ் நான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து டாப் வியூவும் காட்டும், உங்களுக்கு ரிவர்ஸ் வியூவும் காட்டும். சரிங்களா? இது ஒன்லி ரிவர்ஸ். இது வந்து இந்த சைடு வியூ பிளஸ் வந்து ரிவர்ஸ். இது ரிவர்ஸ் சாரி, இதான் டாப் வியூ பிளஸ் ரிவர்ஸ் வந்து. சரிங்களா? இப்போ இப்படி ஒன் டச் பண்ணாலே இது வந்து நியூட்ருக்கு வந்துடும். இப்படி பிரஸ் பண்ணி டி மோட் போட்டா டி.